மத்தகமா சிட்டிலேருந்து அலுத்கும் ரோட்டில் வெளிப்பண்ணைக்கு போகிறேன். இந்த ரோட்டில் வந்து நான் ஃபஸ்ட்டுக்கு வந்த ரோட் வந்து காட்டுறேன். அந்த இடத்துல வந்தால் இந்த இந்த ஜங்ஷனில் தான் வந்து விழுறது, இந்த இடத்துக்கு தான் வந்து சேர்றது. இந்த பஸ் வர இடம் இருக்குது தானே இந்த ரோட்டில். ஸோ இதால் வந்து ரைட் சைட் லெஃப்ட் சைட் ரெண்டு சைடுக்கும் போயிடும். ரைட் சைட் போகணுன்னு சொன்னால் வெளிப்பண்ணை, லெஃப்ட் சைட் போகணுன்னு சொன்னால் மத்தகம். இப்போதைக்கு சின்ன சின்ன ரைட் தான் அடிக்கணும். லாங் ட்ராவல் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் எங்களோட டிவைசஸ் ஆர்டர் பண்ணிக்கு இன்னும் வரல. வந்ததும் தான் வந்து லாங் ட்ரிப் அடிக்கணும் கிலோமீட்டர் கணக்கில். ஸோ இப்போதைக்கு வந்து இந்த மாதிரியான சின்ன சின்ன ரைட் தான் போக வேண்டி வருது. ஸோ இந்த ரோட்டில் எங்களோட வீட்டுக்கே வந்து கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர்ஸ், ஆல்மோஸ்ட் 7 கிலோமீட்டர்ஸ் மாதிரி இருக்கும். இது ஒரு ஃபிஷ் மார்க்கெட். ஸோ 7 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். இந்த மத்தகுமா சிட்டியிலிருந்து நான் ஒரு ஷார்ட்கட் போட்டு போவேன். ஷார்ட்கட்னு சொன்னால் அந்த ரோட்டில் வந்து கொஞ்சம் நான் வந்த ரோட் அதுக்கு போய்த்து ரீச் ஆகும். இந்த ரோட் போய்த்து அந்த ரோட்டில் டச் ஆகும். அந்த ரோட்டில் தான் போக போகிறது. அந்த ரோடுக்கு போகிறதுக்கு அந்த ரோட்டில் போகணுன்னு சொன்னால் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா ஹெட் ஆகும். அப்போ எல்லாம் வந்து ஒரு 8 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ண வேண்டி வரும். அதெல்லாம் காய்ச்சி இந்த ரோடு எப்படி இருக்குன்னு சொல்லி, இந்த ரோட்டில் சும்மா கோயிலும் அப்படி. இந்த ரோடு எங்கேன்னு சொன்னால் மத்துகம டு அலுத்கம ரோடு. அலுத்கம வரைக்கும் இந்த ரோடு இப்படி தான் இருக்கும். சிபிஆர் பைக் ஒன்று எடுத்துகிட்டு போகணுன்னு சொன்னால் அவ்வளோ இதாக இருக்கும். ஒரு 5 மினிட்ஸில் மாதிரி மத்துகமையிலேருந்து அலுத்கமைக்கு போயிடும். காரண்டு போட போகிறது ரோட்டுக்கு. போட்டாதே. ஓகே, ஒரு மாதிரியாக எங்களுடைய மத்துகமா ரைட் எண்டுக்கு வர போகுது. ஸோ எங்கிட்ட அடுத்த ரைட் வந்து வித்தின் 2 டேஸில் வந்து அவுட் பண்ணுறேன். இந்த வீடியோஸ் வந்து இன்றைக்கு இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸுக்குள்ளே அப்லோட் பண்ணப்படும். ஸோ கட்டாயம் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அதோட எங்கிட்ட கைஸ் அடுத்த வீடியோ வந்து இன்னும் வித்தின் 2 டேஸில் மாதிரி அப்லோட் பண்ணுறேன். நாளைக்கு இல்லாட்டி நாளண்டைக்கு ரைட் போகிறதுக்கு இருக்குது. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட்டை தாங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு நாங்கள் அப்லோட் செய்யப்படும். ஸோ இந்த ரோட்டில் வந்து உண்மைக்கு அப்படி ஒரு லுக் ஒன்று இருக்குது. வெஹிக்கிள் எல்லாம் போகுது, நல்ல ஒரு லுக் ஒன்று இருக்குது. நைஸ் பாருங்க, ஒரு பைக் போட போகுது. ஓகே, நான் வந்த ரோட்டுக்கும் இந்த ரோட்டுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் என்ன தெரியுமா? அந்த ரோட்டில் வந்து ஒரு 1/2 an hour போல் போகும். இந்த ரோட்டில் வந்து ஒரு 5 மினிட்ஸில் மாதிரி போயிடுது. இந்த ரோடு அதுதான் இருக்குது. இந்த ரோட்டில் வந்துன்னு சொன்னால் 5 மினிட்ஸில் மாதிரி போயிடுது. முன்னுக்கு ஒரு புத்தர் கோயில் வருது. இலங்கை ஆட்கள் சொல்கிறது வந்து பன்சலை அப்படின்னு சொல்லி, இலங்கையில் சொல்கிறது வந்து பன்சலை. புத்தர் கோயில் தான் இந்தியன் அங்கெல்லாம் சொல்கிறது. பெரிய கோயில் உண்டு, புத்தர் கோயில். முன்னுக்கு புத்த பெருமாண்ட சிலை ஒன்று இருக்குது. ஸோ
கைஸ் பாருங்க டிராக்டரை பார்த்தீங்க தானே. கைஸ் இப்போ முன்னால் வந்து நான் சென்னை ரோட்டுக்கு டச் ஆகிற ரோடு வந்து இன்னும் ரைட் சைடால் போகணும். ரைட் சைடால் போகணும்னு சொன்னால் முன்னால் போயிடும். முன்னால் வந்து ரைட் சைடுக்கு போட்டு ரைட் சைடால் வந்து ஒரு 1 கிலோமீட்டர்ஸ் 1.5 கிலோமீட்டர்ஸ் மாதிரி போகணும். அதிலிருந்து வந்து லெஃப்ட் எடுக்கணும். லெஃப்ட் எடுத்து திரும்ப ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் மாதிரி போனால் எங்கள்கிட்ட லொக்கேஷனுக்கு போயிடும். ஸோ கதைக்கிறது விளங்குதோ தெரியாது. மைக் வந்து நாய்ஸ் பட்டுறது தான். நான் இந்த இடத்தால வந்து ரைட் போடுறேன். ரைட் எடுத்து இந்த இடத்துலேருந்து ரைட் எடுத்து திரும்ப லெஃப்ட் எடுக்கணும். இங்கே இந்த இக்கோ ரிசார்ட் அதில் தான் போடணும். ஓகே, this is our locations because it's a good look and good climate. இப்போ ஸ்லோவாக போத்தா இருக்குது. காய்ஸ் எப்படி வீடியோ வரணும்னு சொல்லி கட்டாயம் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து மோட்டோ வ்ளாக் போடுறது. நாய்கள் ஜாக்கிரதை இன்னும் உத்தர்சிலே ஒன்று இருக்குது. ஓகே, யார் சரி கண்டா கதைச்சிட்டு போவோம். இவங்களோடலாம் கதை கேட்டாது. ஃப்ரிட்ஜ் ஒன்று வருது, சின்ன ஃப்ரிட்ஜ் ஒன்று பார்த்தீங்களா? முன்னால் பஸ் ஒன்று போகுது, இடம் தரமாட்டான். சிக்னலாக ரைட் சைட் போட்டு போகிறாரு, அங்கே போட்ட சிக்னலாக இருக்கும். ஆஃப் பண்ண மறந்துட்டான் போல். ஆஃப் பண்ண மறந்துட்டான் போல். எனக்கு இடம் தரமாட்டான் அவன். எப்படியும் இப்படியே தான் அவனோட பின்னாலேயே போயிட்டு லெஃப்ட் எடுக்க தான் இருக்கு. இந்த ரோட்லேயே நாய்கள் ஜாக்கிரதை என்று போர்டு போட்டு பார்த்தீங்க தானே. நாய் நெட் ரோட்டில் தான் இருக்கும். சென்ட்ரல்லே இருக்கும். ரோட்டில் சென்ட்ரல்லே இருக்கும். சாரி, நாய்கள் ஜாக்கிரதை. சாரி, 2 நாய் முறையும் இருக்கு. ஸோ இப்படி ட்ரைவ் பண்ணுறாரு. என்ன பண்ணுறான்னு விலங்கல்ல. அதே ஸ்பீடாக தான் போகிறான் போல். நாய்கள் ஜாக்கிரதை. சிக்னல் போட்டே போகிறான். பிரேக் பண்ணுறாரு. பட் யூஸ் பண்ணுறாரு போல். இல்லையே, இடம் கொடுத்தான். தேங்க்யூ. உனக்கு 2 ரைடர் போகுது. சைக்கிள் ரைடர்ஸ், ஃபுட் சைக்கிள் ரைடர்ஸ். ஸ்ரீலங்கா மாத்தா, ஸ்ரீலங்கன் கொடியை போட்டு போகிறாங்க. கொடியை. நாய்கள் ஜாக்கிரதை. இதனால் வந்து லெஃப்ட் எடுக்கணும். முன்னால் ஒரு 10 மீட்டர்ஸ், சாரி 20 மீட்டர்ஸில். அதிலிருந்து எடுத்து நான் ஒரு இடத்துல வந்து அப்படியே வீடியோ எண்ட் பண்ணிக்கொள்கிறேன். அந்த ரோட்டுக்கு போனது வந்து வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் அந்த ரோடு கொஞ்சம் குழி ரோட் தான். அதால் வந்து அந்த ரோட்டில் வீடியோ எடுக்க இல்லாது. ஸோ நாய்கள் ஜாக்கிரதை தான்.
வெகு விரைவில் கோப்ரோ கேமரா வரப்படும். அதில் தான் இந்த மாதிரி இடமெல்லாம் கோப்ரோவில் எடுத்துன்னு சொன்னால் சும்மா சூப்பரியாக இருக்கும், சூப்பர் லெவலில் இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். 2 coin வருது, 2 coin. ஓகே, இந்த ரோட்டில் நாங்கள் இந்த இடத்துல வந்து வீடியோ எண்ட் பண்ணிக்கொள்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ. இப்பொழுதும் எங்களுடைய வீடியோக்களை நீங்கள் தினமும் பார்த்து மகிழுங்கள். ஓகே, உங்களை விட்டு விடைபெறுவது உங்களுடைய ட்ராவல் டான்ஸா ஸ்ரீலங்கா டிடிஎஃப். ஓகே, பாய்.